வணக்கம் மக்களே, இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைல் ஹோட்டல் ரசம் நம்ம இன்றைக்கி செய்கிறோம். 3 பல்லு பூண்டு எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கோம், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கோம், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கோம், சீரகம் 1 டீஸ்பூன் அளவு, பெருங்காயம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள். இப்போ எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கோம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மசால் போட்டுடலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு தக்காளி நல்லா கட் பண்ணியிருக்கேன், அதுவும் போட்டு வதக்கிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், கரைசல் ஊற்றிடலாம். கொத்தமல்லி போட்டுடுறேன். கூட இப்போ ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். வேக வச்ச துவரம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். நல்லா நுரக்கட்டுற வரைக்கும் வச்சுருந்துட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். ரசம் நுரை வந்துருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வாசம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. செட்டிநாடு ஸ்டைல் ஹோட்டல் ரசம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.